ஸோ ஹலோ எவ்ரி ஒன், திஸ் இஸ் பிரபு. இது நம்ம சேனல் தமிழ் டெய்லி ரைடர். ஸோ இன்றைக்கி இந்த செக்மெண்ட்டில் நம்ம எந்த எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ பைக்கில் நம்ம ரைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது கியர் மாற்றும் போது வரக்கூடிய பிரச்சனை பார்த்திங்க அப்படின்னா நிறைய பைக்கில் இருக்கும். அதாவது கியர் மாற்றும் போது பார்த்திங்க அப்படின்னா சவுண்டு க்ரியேட் ஆகும். ஸோ இந்த நாய்ஸ் எதனால் க்ரியேட் ஆகுது, ஸோ இதை அவாய்ட் பண்ண நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இப்போ கியர் மாற்ற சவுண்டு வருது அப்படின்னா நீங்கள் எக்கானத்தை கொண்டும் ஸோ நம்ம இன்ஜினில் வேலை வச்சிருச்சு, ஸோ நமக்கு ஒரு பெரிய செலவு இருக்குது அப்படின்னு நினைக்கிறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. சின்ன சின்ன விஷயங்களால் தான் பார்த்திங்க அப்படின்னா அந்த கியர் நாய்ஸிங் சவுண்டு வருமோ தவிர பெருசாக கியர் பாக்ஸில் கியர் உடையிறதோ இல்லை இந்த கியர் சேஞ்சிங் லிவர் கட் ஆகுறதோ அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே பார்த்திங்க அப்படின்னா உங்கள் பைக்கில் நடந்திருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தில் நம்பிக்கையாக இருங்க. ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமாவும் அந்த சவுண்டு வந்துட்டு இருந்தது அப்படின்னா தான் உங்கள் பைக்கில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பைக் ஒரு ஓரமாக நம்ம இப்போ ஸ்டாப் பண்ணலாம், ஓகேவா? ஸோ ஸ்டாப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு எதை செக் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஸோ சின்னதாக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பைக் பார்த்திங்க அப்படின்னா நியூட்ரலில் இருக்குது, ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கியரை ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு கியர் போட்ட அப்புறமா கிளச்சு நான் பிடிச்சிருக்கேன். ஆனால் டயர் பார்த்திங்க அப்படின்னா சுற்ற ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக டயர் சுற்றிட்டு இருக்குது உங்களுக்கு தெரியும். கிளச்சு பார்த்திங்க அப்படின்னா பிடிச்சிட்டு இருக்கேன், ஆனால் பைக்கோட ரியர் வீல் பார்த்திங்க அப்படின்னா சுற்றிட்டு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கிளச்சு பிடிக்கும்போது அதாவது அவுட்புட் சாஃப்ட் இந்த இடத்துல இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இடத்துல சின்ன பழுசக்கர் இருக்கும், அதுலேருந்து செயின் பார்த்திங்க அப்படின்னா பெரிய பழுசக்கத்துக்கு போய் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இன்ஜின்லேருந்து செயின் மூலியமாக தான் பார்த்திங்க அப்படின்னா வீலுக்கு பவர் அப்படிங்கிறது டிரான்ஸ்மிட் ஆகிட்டுருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கிளச்சு பிடிச்சோன்னா என்ன ஆகிருக்கணும், பவர் அப்படிங்கிறது கட்டாக இருந்திருக்கணும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு வண்டியிலையுமே 100% பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கிளச்சு பிடிச்ச அப்புறமா வீலுக்கு பவர் வராமல் இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக அப்படி இருக்காது. கிளச்சை பிடிச்ச அப்புறமாவும் குறிப்பிட்ட அளவு பார்த்திங்க அப்படின்னா அந்த ரொட்டேஷன் எனர்ஜி பார்த்திங்க அப்படின்னா வீலுக்கு டிரான்ஸ்மிட் ஆகிட்டு தான் இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா எந்த பைக்காக இருந்தாலுமே சரி, கிளச்சு அப்படிங்கிறது பிளேட் தான். ஒவ்வொரு பிளேட், அதான் மல்டி பிளேட் கிளச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த பிளேட்டுக்கு இடையில பார்த்திங்க அப்படின்னா கான்டாக்ட் எப்பயுமே கொஞ்சமாவது இருந்துக்கிட்டே தான் இருக்குமோ தவிர 100% கான்டாக்ட் இல்லாமல் இருக்காது. ஸோ இதனால தான் சவுண்ட் வருதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லை. இதுக்கப்புறமா நம்ம 2 விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா வண்டியோட ஐடியல் ஆர்பிஎம். ஒரு பைக்கு அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ண உடனே ஸோ நியூட்ரல் பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஸ்டார்ட் பண்ண அப்புறமா பைக்கோட மினிமம் ஆர்பிஎம் எடுத்துட்டிங்க அப்படின்னா 1300 1500 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு ஐடியல் ஆர்பிஎம்மில் அந்த பைக் அப்படிங்கிறது ரன் ஆகிட்டு இருக்கும். இது எல்லா பைக்லையுமே காமனாக இருக்கிற விஷயந்தான். இந்த ஆர்பிஎம் ஒரு வேளை அதிகமாக இருந்ததுன்னா என்னாகும், நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆல்ரெடி பார்த்திங்க அப்படின்னா கிளச்சு பிடிச்சப்புறமாவும் வீலுக்கு எனர்ஜி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது உங்களுக்கு இப்போ அந்த கிளிப்பிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஐடியல் ஆர்பிஎம் அதிகமாக இருக்கிறப்ப யோசிச்சு பாருங்கள், வீல்ஸ் சுற்றுற ஸ்பீடு என்ன இருக்கும், கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் கியரை போட்டோன்னு என்ன ஆகும், உடனே அந்த எனர்ஜி கட்டாக ட்ரை ஆகுமா, உடனே என்ன ஆகும், ஒரு நாய்ஸ் ஜென்ரேட் ஆகும். ஸோ ஐடியல் ஆர்பிஎம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே அந்த ஐடியல் ஆர்பிஎம் தான். அந்த ஐடியல் ஆர்பிஎம் கரெக்டாக இருந்தது அப்படின்னாவே உங்களுக்கு அந்த நாய்ஸ் அப்படிங்கிறது வராது. ஃபஸ்ட் கியர் போடும்போது தான் மேக்ஸிமம் சவுண்டு வரும். அந்த ஃபஸ்ட் கியர் போடும்போது வர நாய்ஸ் 90% எதால் தான் வரும் அப்படின்னா இந்த ஐடியல் ஆர்பிஎம்மால் தான் வரும். ஸோ ரெண்டாவதாக இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா செயின் ரொம்ப லூஸாக இருக்கிறது. ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த சாப்பிட்டு இழுத்து பிடிச்சி நிறுத்துறது எது அப்படின்னா செயின் தான். இப்போ செயின் லூஸாக இருந்ததுன்னு வச்சிங்களேன், வீல் தரையில் மோதிட்டு இருக்கும். ஸோ வீல் சுற்றாது. ஆனால் அந்த சாப்பிட்டு என்னாவும் சுற்ற ட்ரை பண்ணும். நீங்கள் கீரை போட்ட உடனே செயின் எந்த அளவுக்கு கரெக்டான லெவலில் இருக்கோ அந்த லெவலுக்கு தான் அந்த சாஃப்ட்டை பார்த்திங்க அப்படின்னா ரொட்டேட் பண்ணாமல் பார்த்துக்கும். ஒருவேளை செயின் லூஸாக இருந்தால் என்ன ஆகும், சாஃப்ட்டு நிறைய ரொட்டேட் ஆக ட்ரை பண்ணும். அப்போ நாய்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வந்துடும். செயின் ரொம்ப அதுக்குன்னு டைட் வைக்கவும் கூடாது. ஸோ டைட் வச்சோம் அப்படின்னா வண்டி நமக்கு ஸ்மூத்னஸாக ரன் ஆகாது ஓட்டும் போது. ஸோ செயின் கரெக்டான லெவலில் இருக்கணும். ஸோ கரெக்டான ஒரு பிளேயில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த நாய்ஸ் அப்படிங்கிறது குறையும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம 2 விஷயம் பார்த்துருப்போம். ஒன்று ஐடியல் ஆர்பிஎம் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணியிருக்கணும் கரெக்டாக. இன்னொன்று என்ன அப்படின்னா செயின் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான டென்ஷனில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணியிருக்கணும். ஸோ மூணாவதாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இது என்ன அப்படின்னா கிளச்சு ஃப்ரீ பிளேன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா பைக்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா எக்ஸலேட்டர்லேயும் சரி
கிளச்சிலையும் சரி சின்னதாக ஒரு ப்ளே இருக்கணும். ஸோ இந்த ப்ளே இல்லாமல் இருக்கிறத நம்ம ஃபுல் கிளச்சுன்னு சொல்லுவோம். இந்த ப்ளே இருந்தது அப்படின்னா ஆஃப் கிளச்சுன்னு சொல்லுவோம். எப்பயுமே ஃபுல் கிளச் வச்சு பைக் வந்து ட்ரைவ் பண்ணாதீங்க. அது வேணால் உங்களுக்கு வேணால் பழக்கமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் பைக் வந்து யார்ட்டையாவது வந்து எமர்ஜென்சி டைமில் வந்து நீங்கள் ஓசு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ட்ரைவ் பண்ண கஷ்டமாக போயிடும். ஸோ அதுக்கோசரம் என்ன பண்ணுங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு சின்னதாக ஒரு ப்ளே இருக்கணும். ஸோ இந்த ப்ளே இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு ஓட்டுறதுக்கும் கரெக்டாக இருக்கும், கியர் சேஞ்ச் பண்ணவும் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு 3 விஷயத்தை வந்து இப்போ நம்ம வந்து பார்த்துட்டோம். ஒன்று என்ன அப்படின்னா ஐடியில் ஆர்பிஎம் ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணியிருக்கணும். அடுத்தது கரெக்டான லெவலில் செயின் வந்து டென்ஷனில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா மூணாவது ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா ஃப்ரீ ப்ளே இருக்கணும். கிளச்சில் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரீ ப்ளே இருக்கோ அந்த அளவுக்கு தான் கியர் ஷிஃப்டிங்கில் ஸ்மூத்னஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதேமாரி ஃபஸ்ட்டு கியர் போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே நீங்கள் வந்து ஃபுல் கிளச்சு பிடிச்சிக்குங்க. எப்பயுமே ஃபுல்லாகவே கிளச்சை பிடிச்சிக்கணும். அரைகுறையாக பிடிச்சிட்டு வந்து நீங்கள் கியர் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு கியர் போடும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே நல்லா கிளச்சை வந்து நல்லா ஹோல்டு பண்ணிட்டு அதுக்கப்புறமா கியர் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே கியர் போடும்போது லைட்டாக ஒரு சவுண்ட் வருது, சகஜம் தான். இது வந்து நம்ம வண்டியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அடுத்தது வந்து எந்த ஆர்பிஎம் கியரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்னு பாருங்கள். ஸோ நம்ம வந்து பைக்கை திருப்பிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கியரில் வந்து ஃபஸ்ட்டு கியராக எந்த கியராகும் ஒரு கியரை சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னாவே அட்லீஸ்ட் வந்து அந்த பைக் வந்து ஒரு 4000 ஆர்பிஎம் வந்து ரீச் ஆகிருக்கணும். இப்போ இந்த 4000 ஆர்பிஎம் இங்கே வந்துருச்சு, மைலேஜ் ஒரு வேளை குறையுமா அப்படின்னு நீங்கள் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம பைக்கோட இப்போ நான் இந்த பைக் எடுத்துகிட்டு வந்தேங்கிறது உங்களுக்கு இந்த தெளிவாக வந்து காட்டும். டிஜிட்டல் மீட்டர் இருந்தால் கூட தெளிவாக தெரியாது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெளிவாக பார்க்க முடியும் நம்மளால். ஸோ இப்போ பைக்கோட மேக்ஸிமம் ஆர்பிஎம் எடுத்துட்டிங்க அப்படின்னா 10500 ஆர்பிஎம் வரைக்கும் என்னோடய பைக் வந்து க்ரூஸ் ஆகும். நான் 4000 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிக்கும் கீழே தான். ஸோ மைலேஜில் அப்படிங்கிறது எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. நான் வண்டி வந்து ஒரு பாதிக்கும் மேலே அதாவது 5000 ஆர்பிஎம்க்கு மேலே ஓட்டினாங்கன்னா மைலேஜ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். 4000 ஆர்பிஎம் அப்படிங்கிறது பாதிக்கும் கீழே அப்படிங்கிறனால கரெக்டாக இருக்கும் நீங்கள் கியர் சேஞ்ச் பண்ண. ஸோ இப்போ நீங்கள் வந்து 4000 ஆர்பிஎம் வந்து கியரை சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும்போது கியர் சேஞ்ச் பண்ணுறது முக்கியமோ அதே அளவுக்கு ஸ்பீடு ரெடியூஸ் ஆகும்போது கியரை டவுன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ வந்து கரெக்டாக வந்துட்டுருக்கேன். ஸோ ஒரு 4000 ஆர்பிஎம் வந்துருச்சு அப்படின்னா நான் நெக்ஸ்ட்டு கியரை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரெடி. இதே இப்போ நான் ஸ்பீடை வந்து ரெடியூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு கியரை வந்து என்ன பண்ணி தான் ஆகணும், டெஃபினட்டாக ரெடியூஸ் பண்ணி தான் ஆகணும். 1 2 அந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கியரை குறைச்சிட்டு தான் வந்தாகணும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு கியரை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு உள்ள கியர் பாக்ஸில் எல்லா பார்ட்ஸோட தேய்மானம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். இப்போ 4000 ஆர்பிஎம் நான் போகும்போது ரொம்பவே போட்டு வண்டி நான் வர்றேன்னு இழுத்து ஒரு 7000 8000 ஆர்பிஎம்மில் நான் மாற்றினேன்னு வைங்களேன், அப்போ என்ன ஆகும், கியர் பாக்ஸில் வியர் அப்படிங்கிறது அதிகமாகும், கியர் பாக்ஸு சூடும் ஆகும். ஏன்னா ஹை ரொட்டேஷனில் அந்த சாஃப்ட் இருக்கனால. இப்போ நான் கம்மியான ஸ்பீடில் அதிகப்படியான கியரில் போகிறேன்னு வச்சுங்களேன். இப்போ என்னோடய பைக்கோட இப்போ நான் போயிட்டுருக்க வேகமே 40ன்னு வச்சுங்க. நான் வந்து 6வது கியரில் போயிட்டுருக்கேன். இப்போ 6வது கியரில் போகும்போது என்ன ஆகும், அந்த பைக்கோட கியர் பாக்ஸுக்கு போதுமான ஸ்பீடும் போதுமான ஃபியூலும் பார்த்திங்க அப்படின்னா போயிட்டுருக்காது. ஸோ அப்போ அதனால் என்ன உள்ளே வந்து கடன்னு அடிச்சுக்கிட்டே ஓடும். அந்த ஸ்மூத்னஸ் இருக்காதுன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு மயக்கம் போடுற நிலமையில் இருக்கீங்க, அப்போ வந்து நீ வேகமாக ஓடு அப்படின்னா உங்களால் ஓட முடியுமா? அதாவது உங்கள் பாடியில் வந்து எனர்ஜியே கிடையாது. உங்களால் வேகமாக ஓடுன்னு சொன்னால் உங்களால் வேகமாக ஓட முடியுமா? அதே மாதிரியே தான் ஒரு இன்ஜினுக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபியூல் போகுதோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து கியரை வந்து அதிகப்படுத்தி வைக்கணும். ஸோ இப்போ நான் வந்து 4000 ஆர்பிஎம் வந்துட்டேன். ஸோ நான் எங்கே என்ன பண்ணலாம், கியரை வந்து சேஞ்ச் பண்ணலாம். இப்போ நான் 4000 ஆர்பிஎம் மட்டும் குறையிறேன். இப்போ கிளச்சை பிடிச்சி பாருங்கள், ஆர்பிஎம் பாருங்கள் 1500 வந்துச்சு. நான் இப்போ என்ன பண்ணி ஆகணும், இப்போ 4வது கியரில் இருந்தேன். அப்படி 1500 ஆர்பிஎம் அப்படிங்கிறது செகண்ட் கியருக்கு தான் நம்ம வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வண்டியை வந்து நான் நிறுத்தலை. ஸோ கரெக்டான லெவலில் நான் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும்போது டெஃபினட்டாக வந்து நான் கியரை மாற்றணும். ஸோ உங்களுக்கே பாருங்கள் அந்த ஸ்மூத்னஸ் நல்லா தெரியும், உங்களால் ஃபீல் பண்ண முடியும். பாருங்கள் அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும் பைக்கு ட்ரைவ் பண்ண. ஒரு 4000 ஆர்பிஎம்லாம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எப்பயுமே உங்களுக்கு அது 5 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனாக இருக்கலாம், இல்லை 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனாக இருக்கலாம். ஏன்னா வந்து 4 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனில் வந்து இந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது, யாரும் அதை பெருசாக கவனிக்க போகிறதும் கிடையாது. காமனாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் இல்லைன்னா அந்த 5 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷனில் இந்த விஷயத்தை வந்து எல்லாமே நோட் பண்ணுவோம். அதாவது இந்த கியர் நாய்ஸை எப்பயுமே அந்த 4000 ஆர்பிஎம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் கியர் சேஞ்ச் பண்ணவே. பாருங்கள் ஸ்மூத்தாக வண்டி பார்த்திங்க அப்படின்னா ரைட் ஆகும். அதேமாதிரி நீங்கள் ஸ்பீடு ரெடியூஸ் பண்ணும்போது உங்கள் கியரை வந்து குறைக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்கணும். இப்போ நீங்கள் வந்து 6வது கீரில் இருக்கீங்க அப்படின்னா டப்புன்னு கியரை குறைச்சி 2வது கீரில் வந்து வண்டி நிறுத்தக்கூடாது. உங்கள் ஸ்பீடு எந்த அளவுக்கு வந்து பொறுமையாக ரெடியூஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பொறுமையாக வந்து கியரையும் ரெடியூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ கியர் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு நாய்ஸ் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கவனிக்க வேண்டியது பைக்கோட ஐடியல் ஆர்பிஎம் வந்து எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நீ செக் பண்ணணும். அடுத்தது உங்களோட செயின் வந்து கரெக்டான டென்ஷனில் இருக்கா இல்லை வந்து அது லூஸாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். அதேமாதிரி 3வது என்ன அப்படின்னா கிளச்சு வந்து ப்ளேவோடு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். 4வது என்ன அப்படின்னா முக்கியமான ஒன்று, நீங்கள் பைக்கை ட்ரைவ் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம் வரைக்கும் பைக்கை வந்து நல்லா ஓட்டி அதுக்கப்புறமா அதாவது அந்த 4000 ஆர்பிஎம் தான் கரெக்டாக இருக்கும். இந்த 4000 ஆர்பிஎம் வரைக்கும் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா கியர் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கியர் சேஞ்சிங் நாய்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அரெஸ்ட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறமும் எனக்கு பிரச்சனை வருது, வண்டி வந்து புது வண்டி அப்படின்னா அதாவது 30,000 கிலோமீட்டர் கூட ஓடலை, எனக்கு இந்த நாய்ஸ் வருது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் கொண்டு போய் வண்டி வந்து ஷோரூமில் விடலாம். ஏன்னா 30,000 கிலோமீட்டர் அப்படிங்கிறது உங்களோட பைக்கோட வாரண்ட்டி பீரியடில் தான் இருக்கும். எதாக இருந்தாலும் உள்ளே வந்து கியர் உடஞ்சிருக்கலாம். ஏன்னா இன்டர்னலில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு நமக்கு தெரியாது. ஏதாவது கியர் வந்து சின்னதாக வந்து ஏதாவது உடஞ்சிருந்துருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா கிளச் பிளேட் ஏதாவது பேர்ன் ஆகிருக்கலாம். ஸோ கிளச் பிளேட் பேர்ன் ஆகிருந்தது அப்படின்னா உங்களால் வந்து வாரண்ட்டி கிளைம் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் இன்டர்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது கியர் உடஞ்சிருந்தாலோ கியர் ஷிஃப்டிங் ராடு வந்து ஏதாவது டேமேஜ் ஆகிருந்தாலோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது அப்படின்னா வாரண்டியில் உங்களால் கிளைம் பண்ண முடியும். ஸோ இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். see you on next video. Stay tuned with Tamil Deadly Riders. ஸோ நன்றி, வணக்கம்.